உங்களுக்கு பாப்பாய்ஸ் பிடிக்கும்னா இந்த வீடியோ பாருங்க, ஏன்னா நிறைய ஐட்டம்ஸ் பிக்கப் பண்ணும். வாங்க சாப்பிடலாம். இந்த புது பாப்பாய்ஸ் ஐட்டம்ஸ் செக் அவுட் பண்ணலாம். Classic chicken sandwich, spicy chicken sandwich, classic chicken wrap, spicy chicken wrap, blackened cauliflower, fried pickles, Popeyes chicken nuggets. So வாங்க எல்லாமே ட்ரை பண்ணிட்டு ஒரு ரேட்டிங் கொடுக்கலாம். So வாங்க classic chicken sandwich check out பண்ணலாம். Take a look at the meat பாருங்க. So இது வந்து chicken sandwich. உள்ளார பாத்தீங்கன்னா அந்த chicken white meat chicken tender போட்டிருக்காங்க, mayo போட்டிருக்காங்க and pickles போட்டிருக்காங்க. So வாங்க ட்ரை பண்ணலாம். So classic chicken sandwich sample எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா chicken சூப்பர் டெண்டரியா இருக்கு, கிறிஸ்பியாவும் இருக்கு, அந்த பட்டர் மில்க் கோட்டிங் போட்டிருக்காங்க, அது நல்லா இருக்கு, பன்ல பட்டரியா பண்ணிருக்காங்க, அது சூப்பரா இருக்கு, பிக்கிள்ஸ் போட்டிருக்காங்க. பிக்கிள்ஸ் அவ்வளவு பிடிக்காது, இருந்தாலும் ஓகே, நிறைய வாட்டி சாப்பிட்ட பிக்கிள்ஸ். ஸோ இப்போ கொஞ்சம் பழகிடுச்சு. ஸோ ஓகே, பட் 8 out of 10 சூப்பரா இருக்கு.